ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அப்பு கை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பொட்டேட்டோ ரோல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அப்பு கைஃப் குக்கிங் மாஸ்டர் சேனலில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு கப்பில் வீட் பவுடர் அந்த பவுலில் ஆட் பண்ணிக்கணும். ஆயில் ஒரு டீஸ்பூன் அந்த பவுலில் அந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கணும். சால்ட் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். வாட்ரு ஸ்மால் கப்பில் அதில் ஆட் பண்ணிக்கணும். அது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். சால்ட்டு, ஜிஞ்சர் பேஸ்ட், க்ரீன் சில்லி, சில்லி பவுட்ரு, கரம் மசாலா, அப்புறம் கோரியண்டர், கொத்தமல்லி, கார்ன்ஃப்ளவர், உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போது கரம் மசாலாவும் சில்லி பவுடரும் 2 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். நம்ம அந்த மேஷ் பண்ணியிருந்த உருளைக்கிழங்குல ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கணும். ஜிஞ்சர் பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கணும். க்ரீன் சில்லி அந்த அதுலேயும் ஆட் பண்ணிக்கணும். க்ரீன் சில்லி, கொத்தமல்லியும் ஒரு 2-3 இலை எடுத்துருக்கோம். கொத்தமல்லியும் அதில் ஆட் பண்ணிக்கணும். கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கோம். கார்ன்ஃப்ளவர் ஒரு 50 கிராம் எடுத்துருக்கோம். அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கணும். எல்லா இன்க்ரீடியும் போட்ட பிறகு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். சால்ட்டும் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் பவுடர் 50 கிராம் எடுத்துக்கிட்டு அதை வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது எதுக்குன்னா நம்ம ஆட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை கலந்து வச்சுருந்த மாவு ஃபுல்லாக இது பண்ணி ரவுண்டாக அந்த கட்டையை ஃபுல்லாக ரவுண்டாக மெலிசாக நம்ம இது பண்ணி வச்சிடணும். உருளைக்கிழங்கு கையில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி அது ரோலுக்கு ஏற்ற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி அது பண்ணி வச்சிடணும். அதில் ரவுண்ட் ரவுண்டாக அந்த உருளைக்கிழங்கை நம்ம தட்டி ஒரு தட்டில் வச்சிடணும். ரெடி பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக ரெடி பண்ணி அந்த உருளைக்கிழங்கை நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு உருளைக்கிழங்காக வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கணும். அது ஃபோல்ட் பண்ணுற மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கணும். ஃபுல்லாக நீட்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஃபுல்லாக கட் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ ஃபோல்ட் பண்ணணும். அந்த உருளைக்கிழங்கு கூட சேர்த்து இந்த ரோல் மாதிரி ஃபோல்ட் பண்ணி இப்போ நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணி, எதுக்குன்னா இது கார்ன்ஃப்ளவர் அதில் ஆட் பண்ணி இதில் தடவுனா அப்படியே பேஸ்ட் பண்ணிடணும். அப்படியே ரோல் பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சது தட்டில் ஒன்று ஒன்றா எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். திருப்பியும் அந்த ரோல் பண்ணி ஃபோல்ட் பண்ணி அந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணியிருந்தோம்ல, அதில் போட்டு ஃபுல்லாக அதை ஒட்டி ஃபோல்ட் பண்ணி வச்சிடணும்.
பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு இந்த நம்ம ரோல் பண்ணி வச்சிருந்ததில்ல அது வந்து போட்டுடணும். பேனில் அந்த ஹீட் நம்ம ரோல் பண்ணி வச்சிருந்தது வந்து பொட்டேட்டோ ரோல் வந்து அதில் போட்டிருக்கோம். ஒன்று ஒன்றா அதில் போட்டுடணும். ரோல் வந்து ஃப்ரை ஆகின்னு இருக்குது. அது வந்து தீப்பிடிக்காமல் இருக்கிறது பார்த்துன்னே இருக்கணும். நம்ம கீழே அது வந்து ஃபுல் சைடு வந்து பாயில் ஆகிறதுக்கு நம்ம பார்த்து திருப்பி விட்டுனே இருக்கணும். பொட்டேட்டோ ரோல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போது எடுத்துடலாம். அது ஓகே, ரெடி ஆகிடுச்சு பொட்டேட்டோ ரோல். நம்ம டேஸ்டியான பொட்டேட்டோ ரோல் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக அதோட காம்பினேஷன் டொமேட்டோ கெச்சப் இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அந்த பொட்டேட்டோ ரோல் டேஸ்ட் பண்ணியே பார்க்கணுங்க. பார்த்தாவே சாப்பிட தோணுதுங்க. கண்டிப்பாக வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரெசிபி டொமேட்டோ கெச்சப்பில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேறு லெவலுங்க, வேறு லெவல், சான்ஸே இல்லைங்க. செம்மையாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொட்டேட்டோ ரோல் ரெசிபி ஹோம்மேடு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அபு கைஃப் குக்கிங் மாஸ்டர் சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.